ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கவிதா சமையலறை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி பச்சை மொச்சப்பருப்பு கடையல் குழம்பு. இது ஒரு பக்காவான கிராமத்து ஸ்டைல் ரெசிபிங்க. இங்கே கொங்கு நாட்டு ஸ்டைல் ரெசிபீஸில் இது ஒரு ஃபெமிலியரான ரெசிபி. அது பர்டிகுலர்லி இந்த வின்டர், இந்த குளிர்காலம் அப்போ இந்த பச்சை மொச்சப்பருப்பெல்லாம் அதிகமாக நம்மளுக்கு மார்க்கெட்டில் கிடைக்கும். அதை வச்சு நிறைய டிஷ்ஷஸ் பண்ணலாம். இது ஒரு சிம்பிள் அண்ட் ஈஸியான ரெசிபிங்க. டக்குன்னு ஒரு 10-15 நிமிஷத்தில் பண்ணிடலாம். நல்ல சுட சுட சாதத்தோட இந்த பச்சை மொச்சப்பருப்பு கடையல் குழம்பு சேர்த்து பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும். இந்த கடையல் குழம்பு ஒரு பாரம்பரியமான ஒரு சத்தான ரெசிபி, சிம்பிளான ரெசிபி. இது கூட எந்த பொரியல் வச்சாலும் நல்லா சூட் ஆகும். நான் இன்றைக்கி இந்த குழம்போட பரிமாறி இருக்கிறது நல்ல ஒரு கரண்டி ஆம்லெட்டு. இந்த ரெசிபியும் இந்த வீடியோவில் நான் இன்க்ளூட் பண்ணியிருக்கிறேன், வேணுங்கிறவங்க பார்த்துக்காங்க. இந்த காம்பினேஷன் நல்லா இருக்குங்க. அதாவது இந்த பச்சை மொச்சப்பருப்பு கடையல் குழம்பு நல்லா கொஞ்சம் காரசாரமான ஒரு கரண்டி ஆம்லெட் அட்டகாசமாக இருக்கும். அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல சுட சுட சாதத்து மேலே இந்த குழம்பு சேர்த்து வேணுங்கிறவங்க கொஞ்சமாக நெய்யை விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். ரொம்பவுமே ஒரு சிம்பிளான ரெசிபி, ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணிங்கன்னா திரும்ப திரும்ப செய்வீங்க. அதுவும் இந்த சீசனில் இந்த பச்சை மொச்சப்பருப்பு நிறைய கிடைக்கும், மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பச்சை மொச்சப்பருப்பு குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இது பச்சை அவரைப்பருப்புன்னு சொல்லுவோம். அதாவது நல்ல முத்தின அவரைக்காயில் இருக்கிற இந்த விதைகள் தான் அவரைப்பருப்பு மொச்சப்பருப்பு. இது சமையல் புதுசாக பழகிற பிகினர்ஸ்க்கு சொல்லிக்கிறேன். இப்போ இந்த வின்டர் சீசன் அப்போ இதெல்லாம் நிறைய மார்க்கெட்டில் கிடைக்கும். இதில் நிறைய டிஷ்ஷஸ் பண்ணலாம். நம்ம புளிக்குழம்பு வைக்கலாம், கடையல் குழம்பு வைக்கலாம், குருமா செய்யலாம், புலவு செய்யலாம், அரிசிம்பருப்பு சாதம் தாளிக்கிற மாதிரி இந்த பருப்பும் போட்டு தாளித்து விடலாம். அட்டகாசமாக இருக்குங்க. கடையல் குழம்பு எனக்கு பர்சனலி ரொம்ப பிடிக்கும். ஏன்னா எங்கள் அம்மா பாட்டியெல்லாம் அடிக்கடி செய்வாங்க. ஸோ எனக்கு பிடிச்ச ஒரு ரெசிபி இந்த பச்சை மொச்சப்பருப்பு கடையல். அது உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ரொம்ப ஒரு ஈஸி சிம்பிள் ரெசிபியும் கூடங்க, மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ முத்தின அவரைக்காயிலிருந்து இந்த பருப்புகளை, இந்த விதைகளை மட்டும் நம்ம தனியாக பிரித்து எடுத்துக்கிறோம். நான் இப்போ இங்கே எடுத்துருக்கிற இந்த அவரைப்பருப்பு, அதாவது மொச்சப்பருப்போட அளவு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 200 கிராம் இருக்குங்க. நல்ல ஃப்ரெஷ்ஷான பருப்பு. இப்போ இந்த பருப்பை நல்லா 2 வாட்டி தண்ணி விட்டு கழுவிக்கலாம். நல்லா அலசி கழுவிடுங்க. கழுவின பருப்பை சுத்தமாக தண்ணியை வடிச்சிட்டு குக்கரில் சேர்த்துடலாங்க. குக்கரில் சேர்த்து நம்ம இப்போ வேக வைக்க போகிறோம். குக்கரில் கழுவின பருப்பு கம்ப்ளீட்டாக சேர்த்தாச்சு. இது கூட ஒரு 5 பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். இந்த கடையல் குழம்புக்கு காரம் பார்த்திங்கன்னா முழுக்க பச்சை மிளகா காரம் மட்டும்தான். ஸோ உங்களுடைய டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. பர்டிகுலர்லி இந்த குழம்பு கொஞ்சம் சுருக்குன்னு காரமாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். அது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பட் இருந்தாலும் நீங்கள் உங்களுடைய டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாலாம் சேர்த்துக்கங்க. அடுத்ததான் நம்ம இதோட சேர்க்கிறது 3 பல் பூண்டு. நான் இங்கே எடுத்துருக்கிற பூண்டோட சைஸ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசாக இருக்குது, அதனால் 3 எடுத்துருக்கிறேன். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி டிசைட் பண்ணிக்கோங்க. பட் இந்த மொச்சப்பருப்பு செய்யும்போது பூண்டு மஸ்ட்டுங்க. ஏன்னா ஒரு சிலருக்கு இந்த மொச்சப்பருப்பு சேராது, கேஸ்ட்ரிக் ட்ரபிளை ஏற்படுத்தும். அப்படி கேஸ்ட்ரிக் ட்ரபிளெல்லாம் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு இந்த பூண்டெல்லாம் மஸ்ட்டு சேர்க்கணும். ஸோ கண்டிப்பாக சேர்த்துக்கங்க, டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்ததாக ஒரு தக்காளி, ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை நல்லா கொஞ்சம் ரஃபாக பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு இந்த மேலே பகுதியை கட் பண்ணி எடுத்துகிட்டு மீதி தக்காளி அப்படி கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாகவே கட் பண்ணி போட்டுருங்க. ஏன்னா இதெல்லாம் ஒன்றா சேர்த்து குக்கரில் நம்ம வேக வைக்க போகிறோம். அடுத்தது இதில் ஒரு 2 டம்ளர் தண்ணியை விட்டுட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணி வெயிட் வச்சு விட்டு ஒரு 4 விசிலுக்கு நம்ம குக் பண்ணி எடுத்துடலாங்க. பர்ஃபெக்டாக இந்த பருப்பு இதெல்லாம் நல்லா வெந்துடும். ஸோ இருக்கட்டும், 4 விசிலுக்கு வேக வச்சு எடுக்கணும். 4 விசில் அந்த ஸ்டீம் ப்ரெஷர்லாம் போனதுக்கப்புறம் இப்போ ஓப்பன் பண்ணுறேன். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. அந்த பருப்பு பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக வெந்திருக்கு. அவ்வளோதான், இது நல்லா வெந்துருச்சுங்க. இனி இதில் நல்ல ஒரு தாளிப்பு ஆட் பண்ணணும். இங்கே ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சாச்சு. கடாய் சூடானதுக்கப்புறம் 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இந்த கடையல் குழம்பெல்லாம் பண்ணும்போது பர்டிகுலர்லி நம்ம தேங்காய் எண்ணெய் சேர்த்து செஞ்சால் டேஸ்ட்டும் வாசனையும் அட்டகாசமாக இருக்குங்க. அதை நீங்கள் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு ஸ்பெஷல் டேஸ்ட் இருக்கும். பட் தேங்காய் எண்ணெய் தான் சேர்க்கணும்னு கம்பல்சரி கிடையாது, நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் சேர்க்கலாம். தேங்காய் எண்ணெய் நல்ல ஒரு ஸ்பெஷல் டேஸ்ட் கொடுக்கும். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், இது கூடவே 1/2 டீஸ்பூன் அளவுக்கு வர கொத்தமல்லி. இந்த கொத்தமல்லியை 1-2 இடித்து சேர்த்துக்கிறேன்.
இந்த சீரகம் கொத்தமல்லி போட்டு தாளிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. அதை நீங்கள் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு தாளிக்கிறத விட சீரகம் கொத்தமல்லி போட்டு தாளித்தா வாசனையும் டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு பொரிய விட்டு அடுத்ததாக ஒரு 15 to 20 சின்ன வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். இந்த வெங்காயம்லாம் நல்லா கலர் மாறுற வரைக்கும் வதங்கணும். இந்த தேங்காய் எண்ணெயில் சீரகம் கொத்தமல்லி வெங்காயம்லாம் வதங்கும் போதே வாசனை அட்டகாசமாக இருக்குங்க. அது இந்த கடையல் குழம்புக்கு நல்ல ஒரு ஹைலைட்டாக இருக்கும். இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டு விட்டுருவோம். நல்ல ஒரு நிமிஷம் வதக்கிடலாம். பாருங்கள், வெங்காயம்லாம் நல்ல ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ இந்த தாளிப்பை எடுத்து வெந்து ரெடியாக இருக்க பருப்போடு சேர்த்துடலாங்க. தாளிப்பு கம்ப்ளீட்டாக பருப்பில் சேர்த்தாச்சுங்க. அகைன் ஸ்டவ்வில் குக்கரை வச்சு விட்டு இந்த தாளிப்போடு சேர்ந்து 1 நிமிஷம் கொதிக்கிறதுக்கு விடணும். இந்த சமயத்தில் நம்ம குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுருவோம். குழம்பு நல்லா கொதித்து வரட்டும். பாருங்கள், இந்த அளவு கொதிக்கும் போது ஒரு கைப்பிடி பொடியாக நறுக்குன்னு கொத்தமல்லி இலை போட்டு விட்டுறலாம். நல்ல வாசனையாக இருக்கும். கொத்தமல்லி இலை போட்டு ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் நல்லா கொதிக்கட்டுங்க. அவ்வளோதான், நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆல்மோஸ்ட் குழம்பு ரெடி. இனி நம்ம கடைஞ்சி விடணும். இந்த மாதிரி மத்து வச்சும் கடைஞ்சி விடலாம், அல்லது எலக்ட்ரிக்கல் பிளெண்டர் வச்சும் கடைஞ்சி விடலாம். அது நம்ம விருப்பம். எலக்ட்ரிக்கல் பிளெண்டர் வைக்கிறதா இருந்தால் இந்த தண்ணியோடவே அப்படியே கடைஞ்சி விட்டுடலாம். உட்டன் மத்து யூஸ் பண்ணுறதா இருந்தால் இந்த தண்ணியை கொஞ்சம் வடித்து வச்சுட்டு கடைஞ்சிட்டு மறுபடியும் அந்த தண்ணியை திரும்ப சேர்த்துக்கணும். அப்போ தான் நல்லா அந்த பருப்பெல்லாம் நல்லா கடைப்படும். நான் உடன் மத்து வச்சு தான் உங்களுக்கு இன்றைக்கி கடைஞ்சி காமிக்க போகிறேன். பாருங்கள், வெந்த பருப்புலேருந்து தண்ணியை வடித்து வச்சாச்சு. இது இருக்கட்டும், மறுபடியும் சேர்த்துக்க போகிறோம். இப்போ உடன் மத்து வச்சு நல்லா கடைஞ்சி விட்டுறணும். அந்த பாத்திரத்தை நல்லா டைட்டாக பிடிச்சிட்டு நம்ம கடைஞ்சி விட்டோம்னா நல்லா கடைப்பட்டுரும். பாருங்கள், நல்லா கடைஞ்சாச்சு. அதாவது பேஸ்ட் மாதிரி ஆக்காமல் கொஞ்சம் பருப்பாக இருக்கிற மாதிரி கடைஞ்சிக்கோங்க. அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா கடைஞ்சி விட்டாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வடித்து வச்சுருக்கிற தண்ணியை ஆட் பண்ணிடணும். கம்ப்ளீட்டாக ஆட் பண்ணிடுங்க. நல்லா கலந்து விட்டுடலாம். அவ்வளோதாங்க, மணக்க மணக்க அருமையான பாரம்பரியமான பச்சை மொச்சப்பயிறு கடையல், பச்சை அவரப்பருப்பு கடையல் ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு ஃபெமிலியரான கொங்கு நாட்டு ஸ்டைல் ரெசிபி. இங்கே கோயம்புத்தூர் சைடெல்லாம் அடிக்கடி எல்லோரும் செய்வாங்க. அது பர்டிகுலர்லி இந்த வின்டர் சமயம் நிறைய மொச்சப்பருப்பு கிடைக்கும். அப்போ இந்த டிஷ்ஷும் அடிக்கடி எங்கள் வீடுகளெல்லாம் செய்வோம். நீங்களும் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாகவும் இருக்கும், அதே சமயம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல சுட சுட சாதத்து மேலே இந்த பச்சை மொச்சப்பருப்பு கடையில் சேர்த்து சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்குங்க. கூட எந்த பொரியல் வேணாலும் வைக்கலாம். நான் இன்றைக்கி பரிமாறி இருக்கிறது நல்ல கரண்டி ஆம்லெட். இப்போ அந்த ரெசிப்பியும் எப்படின்னு பார்த்துடலாங்க. இங்கே ஒரு கப்பில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பொடியாக நறுக்குன்னு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு 1/2 டீஸ்பூன் பொடியாக நறுக்குன்னு பச்சை மிளகா, அதாவது ஒரு சின்ன பச்சை மிளகாவை நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்தாச்சு. கூடவே 1 டீஸ்பூன் பொடியாக நறுக்குன்னு கொத்தமல்லி இலை. அடுத்ததாக ஒரு 2 சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் பொடி. இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் பெப்பர் பவுடர். பச்சை மிளகாவும் சேர்த்துருக்குறோம், பெப்பர் பவுடரும் சேர்க்குறோம். அது நீங்கள் பார்த்து சேர்த்துக்கங்க. அடுத்தது தேவையான அளவு உப்பு. நான் இங்கே ஒரு 2 சிட்டிகை உப்பு போட்டிருக்கிறேன். நல்லா கலந்து விட்டுறலாங்க. ஃபஸ்ட்டு இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு அப்புறமா முட்டையை உடச்சி ஊற்றிடலாம். நான் இங்கே 1 முட்டை உடச்சி ஊற்றிக்கிறேன். அதாவது ஒரு கரண்டி ஆம்லெட்டுக்கான தேவையான பொருட்கள் இப்போ நான் சொல்லிகிட்ருக்கிறேன். 1 முட்டை உடச்சி ஊற்றி நல்லா கலந்து விட்டுறலாம். கொஞ்சம் அடித்து கலந்துக்கிட்டோம்னா ஆம்லெட் நல்லா ஃப்ளஃபியாக வரும். இப்போ ஆம்லெட் ஊற்ற ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. இங்கே ஸ்டவ்வில் தாளிப்பு கரண்டி வச்சாச்சு. இதில் 1 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ இதில் கலந்து வச்சுருக்கிற முட்டையை சேர்த்துடலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு பொறுமையாக வேக விடுங்க. இப்படி ஓரளவுக்கு வெந்ததுக்கப்புறம் அந்த ஆம்லெட்டை கொஞ்சம் இப்படி சுற்றி சுற்றி விடணும். சுற்றி விடும்போது அந்த நடுவில் வேகாமல் இருக்கிற அந்த முட்டை கலவை ஓரங்களுக்கு வரும். அப்புறம் அதுவும் அப்படியே வெந்து வரும். ஸோ இப்படி லைட்டாக ஒரு 3-4 தடவை சுற்றி விடுங்க.
இப்படி சுற்றி விட்டு வேக வைக்கும் போது தான் நம்ம திருப்பி போடும்போது ஆம்லெட் உடையாமல் வரும். இப்போ அழகாக அப்படியே திருப்பி போட்டுடலாம். திருப்பி போட்டு அந்த சைடும் ஒரு நிமிஷம் வேக விடுவோம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. கொஞ்சம் இப்படி ப்ரௌன் ஆனது தெரிஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து பரிமாறிடலாம். அவ்வளோதாங்க, நல்ல சுட சுட ஃப்ளஃபி அண்ட் சாஃப்டாக கரண்டி ஆம்லெட் ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இது எல்லா விதமான மெயின் டிஷ்ஷஸோடவும் நல்ல பொருத்தமாக இருக்கும். டக்குன்னு குயிக்காக பண்ணிடலாம், ஈஸியாகவும் இருக்கும். இந்த கடையல் குழம்புக்கும் இது ரொம்ப நல்ல பொருத்தமாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் இந்த 2 ரெசிபீஸும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஒரு சிம்பிள் அண்ட் ஈஸி ரெசிபி, ரொம்ப நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும், கண்டிப்பாக ஹெல்த்தியானதும் கூட. அது பர்டிகுலர்லி இந்த சீசனுக்கு கிடைக்கிற இந்த மொச்சப்பருப்பை மிஸ் பண்ணாமல் இப்படி ஒரு கடையல் குழம்பு வச்சு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். சீசனல் வெஜிடபிள்ஸ் எல்லாம் அதிகமாக சாப்பிட்றதும் ரொம்ப நல்லதுங்க. ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். கவிதா சமையலறை சப்ஸ்கிரைப் பண்ணி என்னுடைய மற்ற ரெசிபீஸும் வீடியோஸும் பாருங்கள். தேங்க்யூ.